வெல்கம் டு காத்து சமையல். இப்போ நம்ம இது வந்து ஆவி பிடிக்கிறதுக்கு, அதாவது நம்ம இந்த ஜலதோஷம் இருமல் இந்த மாதிரிலாம் தலைவலியெல்லாம் இருந்தாச்சுன்னா ஆவி பிடிக்கிறதுக்கு இதுக்கு வந்து நான் வந்து 2 வெத்தலையும் கொஞ்சம் வேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேங்க. வேப்பிலை நிறைய போடாண்டா, கொஞ்சமாக போட்டால் போகிறோம். நான் இப்போ போடுற அளவுக்கு நீங்கள் போட்டால் போகிறோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி இவ்வளோ போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இதையும் போட்டு நல்லா கொதித்த பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆவி பிடிக்கணும். அதாவது ஒரு பெட்ஷீட் எடுத்து மூடிக்கிட்டு நீங்கள் ஆவி பிடிக்கணும். கொதிச்சிடுச்சு, கொதிக்க போது நான் இப்போ அந்த வெத்தலையை லைட்டாக பிச்சு போட்டுக்கிறேன். 2 வெத்தலையை லைட்டாக பிச்சு போட்டுக்கிறேன். அப்புறம் வேப்பிலை இவ்வளவு, இந்த அளவு போதும், இதுக்கு மேலே போடணும்னா இந்த அளவு வேப்பிலையும் போட்டுக்கிறோம். அப்புறம் 1 ஸ்பூனு மஞ்சள் பொடி அதையும் இதில் போட்டுக்கிறோம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம அதை அப்படியே மூடி வச்சிடணும். பாருங்கள், மூடி வச்சு கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் இறக்கி வச்சுட்டு, ஏன்னா அந்த ஆவி வெளியில் போயிடக்கூடாது பாருங்கள். இனி அதை அப்படியே நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு ஒரு பெட்ஷீட்டை மூடிட்டு அந்த தட்டத்தை எடுத்துக்கிட்டு அந்த ஆவியை நம்ம அப்படியே ஃபேஸை கொஞ்சம் அப்படியே அதில் காணிக்கணும். இப்படி நீங்கள் ஆவி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தலைவலி இருந்தாலும் ஜலதோஷம் இருந்தாலும் சரி, இல்லை அந்த எதாவது கிருமிகள் தேவையில்லாத கிருமிகளோ எது இருந்தாலும் அது அழிஞ்சிடும் உங்களுக்கு. ஓகேங்க. இதை நீங்கள் வெளியில் எதுவும் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த கொரோனா டைமில் இதை டெய்லி நீங்கள் பிடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லதுங்க. கொரோனாலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழி. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.